1970ஆம் ஆண்டு தன் மகள் டோனாவுக்கு பிறந்த நாள் பரிசா ஒரு பொம்மையை வாங்கி கொடுக்குறாங்க அவங்க அம்மா. அந்த பொம்மை உருண்டையான கண்களையும் முக்கோண வடிவ மூக்கையும் சுருட்டை முடிகளையும் கொண்டதா தோற்றமளிக்குது. டோனா தன் தோழி ஆங்கியோட ஒரு அபார்ட்மெண்ட்ல வசிக்கிறாங்க. லூ என்ற மற்றொரு ஆண் நண்பர் டோனாவை அடிக்கடி சந்திக்கிறது வழக்கம். அந்த வித்தியாசமான பொம்மை டோனாவோட அறையில இருக்கிறது லூவுக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல. அந்த பொம்மையை வெளியே தூக்கி எறிய சொல்றாரு. ஆனால் டோனாவுக்கு அந்த பொம்மை ரொம்ப பிடிச்சிருக்க காரணத்தால் அந்த பொம்மையை தூக்கி போட மறுத்துடுறாங்க. ஒரு நாள் டோனாவும் ஆங்கியும் அவங்க ரூமை பூட்டிட்டு வேலைக்கு போயிடுறாங்க. நைட்டு வேலை முடிஞ்சு ரூமுக்கு திரும்பும்போது சேரில் அமர வைக்கப்பட்ட அந்த பொம்மை கட்டிலில் படுத்தவாறு இருக்கு. ஆனால் டோனாவும் ஆங்கியும் இந்த விஷயத்தை பெருசாக எடுத்துக்கல. நாட்கள் இப்படி நகர்ந்துட்டு இருக்க ஒரு நாள் டோனா தங்கள் அறையில் சிதறி கிடந்த பேப்பர்களை கவனிக்கிறாங்க. அதில் ஹெல்ப் அஸ் ஹெல்ப் லூன்னு எழுதப்பட்டிருந்துச்சு. அந்த கையெழுத்து ஒரு சின்ன குழந்தையோட கையெழுத்து போல இருந்துச்சு. இதில் டோனாவையும் ஆங்கியும் பயமுறுத்திய விஷயம் என்னன்னு பார்த்தா, அவங்க அறையில் இதுவரைக்கும் பேப்பர் பண்டில்கள் பயன்படுத்தியது கிடையாது என்பதுதான். அந்த வித்தியாசமான பொம்மையில் ஏதோ தீய சக்தி இருக்குன்னு டோனா தெரிஞ்சுக்கிறாங்க. டோனா அந்த பொம்மையோட கண்களை உத்து பார்க்குறாங்க. அந்த பொம்மையோட மார்பிளையும் கைகள்லையும் சில ரத்த துளிகள் இருக்கிறத பார்த்து அதிர்ச்சி அடைகிறாங்க. இந்த சம்பவத்தை தொடர்ந்து டோனாவும் ஆங்கியும் பேய் ஓட்டுற எக்ஸ்பர்ட் ஒருத்தரை வர வச்சு அந்த பொம்மைக்கு பின்னாடி இருக்க மர்மத்தை தெரிஞ்சிக்க முடிவு பண்ணுறாங்க. அப்போதான் ஆனபெல் ஹிகின்ஸோட உரைய வைக்கிற கதை வெளிச்சத்துக்கு வருது. பல வருடங்களுக்கு முன்னாடி வயல்வெளியில் ஒரு 7 வயசு குழந்தையோட சடலம் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. எக்ஸாக்டாக இப்போ டோனாவும் ஆங்கியும் தங்கியிருக்க அப்பார்ட்மெண்ட் தான் முன்னொரு காலத்தில் அந்த வயல்வெளியாக இருந்திருக்கு. இறந்து போன அந்த குழந்தையோட ஆத்மா தான் அந்த பொம்மைக்குள்ளே இருக்குன்னு இவங்க நினைக்கிறாங்க. லூ ஆரம்பத்திலேருந்தே பொம்மையை வெறுத்த காரணத்தால் அந்த பொம்மையோட கோவத்துக்கு ஆளாகி இருக்காரு. ஒரு நாள் இரவு லூ தான் வீட்டில் தூங்கிட்டு இருக்கும்போது அந்த பொம்மை அவர் நெஞ்சு மேலே ஏறி அவரை தாக்க துவங்கி இருக்கு. லூவால் இது கெட்ட கனவா அல்லது நிஜமானு கொஞ்சம் கூட உணர முடியல. அந்த கட்டத்தில் அவர் பேனிக் ஆகி இருக்காரு. மறுநாள் காலையில் நடந்த சம்பவம் கனவு இல்லை நிஜம்தான்னு அவருக்கு தெரிய வருது. அவர் நெஞ்சில் 7 இடத்துல நகைக்கீரல்கள் இருந்திருக்கு. அப்போதான் ஒரு உண்மை தெரிய வருது. இந்த சம்பவங்கள் எல்லாத்தையும் அரங்கேற்றியது அந்த இறந்து போன சின்ன குழந்தையோட ஆத்மா இல்லை, வேறு ஒரு கெட்ட சக்தின்னு புரிய வருது. மற்றொரு பேய் ஓட்டும் நிபுணர்களான எட் மற்றும் லொரைனை டோனா வரவழைக்கிறாங்க. பேய் ஓட்டுற நிபுணர்கள் செஞ்ச ஆய்வின்படி அந்த தீய சக்தி பொம்மையோட உடம்புல இருக்க விரும்பல. அதுக்கு பதிலாக அது தேர்ந்தெடுத்திருக்கிறது லூவோட உடம்புன்னு தெரிவிக்கப்பட்டுச்சு. இதுக்கு மேலேயும் பிரச்சனைகளை தாங்கிக்க முடியாம டோனா அந்த பொம்மையை எட் மற்றும் லொரைன் கிட்ட கொடுத்துடுறாங்க. எட் மற்றும் லொரைனால அந்த பொம்மை ஒரு கண்ணாடி பெட்டகத்தில் வைக்கப்பட்டு கண்காணிக்கப்படுது. அந்த கண்ணாடி பெட்டகத்துக்கு மேல எச்சரிக்கை, இதை யாரும் தொடக்கூடாதுன்னு எழுதப்படுது. சில பைபிள் வசனங்களும் அதுல எழுதப்படுது. பொம்மை பெட்டகத்துக்குள்ள வைக்கப்பட்டாலும் கூட அந்த பெட்டகத்துக்குள்ள இருந்தே இன்னும் தீய சம்பவங்களை அரங்கேற்றி கொண்டிருப்பதா நம்பப்படுது. அந்த பொம்மை இறுதியா ஒரு மியூசியத்துல வைக்கப்படுது. மியூசியத்துல வைக்கப்பட்ட அந்த பொம்மையை கிண்டல் பண்ணி அவதூறு செஞ்ச ஒரு நபர் அடுத்த அரை மணி நேரத்தில் விபத்தில் இறந்து போனது அதிர்ச்சி அளிக்கிற விஷயமா இருந்துச்சு. இத்தனை சம்பவத்துக்கும் காரணமான அந்த பொம்மை இன்னைக்கு வரைக்கும் மியூசியத்தில் இருக்குதுன்றது குறிப்பிடத்தக்கது.